மேம், சளிக்கு ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தும் இன்னும் வறட்டிருமல் நிக்கவே இல்லை. ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமும் சரியாகலைன்னா இது ஒரு சிவியர் ஃபார்ம் ஆஃப் அசிடிட்டியா கூட இருக்கும் சார். ஸோ அசிடிட்டினா வயிற்றுல இருக்கிற ஆசிட் வந்து தொண்டை வரையும் வந்தா அது வந்து இரிட்டேஷன் காஸ் பண்ணும். பட் இதுல எப்படி இருக்கும்னா மூச்சு குழாய் வரையும் வந்து இரிட்டேட் பண்றதுனால தான் உங்களுக்கு காஃப் மாதிரி வருது. ஸோ தொண்டை ஃபுல்லா புண்ணாயிடும், நம்ம குரல் வளம்னு சொல்ற வாய்ஸ் பாக்ஸும் புண்ணாயிடும். ஸோ அதனால தான் இந்த இரிட்டேஷன், தொண்டையில ஏதோ நிக்கிற மாதிரி இருக்கிறது, இருமல் வர்றது இதெல்லாமே இருக்கும். ஸோ இதுக்கு நீங்க வந்து சளி இருமலுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத விட அசிடிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சீக்கிரம் சரியாகும். தேங்க்யூ.